Hey everyone, welcome back to the channel. This is Soumya from Book Feast. இன்றைக்கி இந்த வீடியோவில் 2 stories about flying அப்படின்ற ப்ரோஸரை பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1 ஆல்ரெடி எங்கள் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். Coming to part 2, The Black Aeroplane, which is written by Frederick Forsyth. It is a prescribed syllabus for class 10 English, CBSE and CERT. ப்ரோஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இல்லை என்னென்ன கேரக்டர்ஸ் பார்க்க முடியும் அப்படின்றத பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நேரேட்டர், இந்த கதையை நம்மக்கிட்ட சொல்கிறவர். செகண்ட் வந்து இந்த நேரேட்டருக்கு ஹெல்ப் பண்ணுற அனதர் பைலட். அண்ட் தேர்ட் விமன் இன் தி கண்ட்ரோல் ரூம். நேரேட்டர் வந்து அவருடைய ஓல்டு ஏரோப்ளைனான டக்கோடாவில் வந்து மேலே பறந்துட்டுருக்காரு. அப்போ என்னெல்லாம் இவர் பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி தான் இந்த ஸ்டோரி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் மூனை பற்றி சொல்கிறாரு. ஈஸ்ட் சைட்லேருந்து மூன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேலே வந்துட்டு இருக்கான். அதுவும் இவருக்கு பின்னாடி இருக்க மாதிரி இருக்குது. ஸ்டார்ஸ் வந்து கிளியரான ஸ்கையில் அழகாக ஷைனிங்காக தெரியுது. ஒரு க்ளவுடை கூட இவரால் பார்க்க முடியல. இவர் ரொம்ப சந்தோஷமாக மேலே பறந்துட்டு வராராம். இந்த கண்ட்ரி சைடில் இருக்க எல்லாருமே தூங்குறாங்க, ஆனால் நான் வந்து இவ்வளோ ஹைட்டில் பறந்துட்டு வரேன் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுறாரு. இவர் வந்துட்டு இருக்கக்கூடிய பிளைன் என்ன அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுறாரு. ஓல்டு டக்கோடா ஏரோப்ளைன். ஸோ ஃப்ரான்ஸுக்கு மேலே இப்போ பறந்துட்டுருக்காரு. எங்கே போகிறதுக்குன்னு பார்த்தா பேக் டு இங்கிலாந்துக்கு போகிறதுக்காக. அண்ட் இவருடைய ஹாலிடேஸை எப்படி ஒரு ஃபேமிலி கூட இவ்வளோ சந்தோஷமாக ஸ்பெண்ட் பண்ண போகிறாருன்றதை பற்றி யோசிச்சுட்டே வராரு. அப்போ ஒரு வாட்சில் டைமிங் பார்க்குறாரு. 1:30 in the மார்னிங் 1:30 ஆகுது. ஒன்று என்ன யோசிக்கிறாரு, நான் வந்து இப்போ பாரிஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஏரோப்ளைனோட ஷார்ப் எட்ஜ் தான் நோஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போது பார்த்தா கீழே சிட்டியெல்லாம் தெரியுது. சிட்டி வந்து ரொம்ப பெரிய சிட்டி இவருக்கு முன்னாடி இருக்க மாதிரி இருக்குது. ஃபுல்லாக லைட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஆன் ஆகி பிரைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. உடனே இவருடைய ரேடியோவை ஆன் பண்ணுறாரு. ஆன் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாருன்னா, பாரிஸ் கண்ட்ரோல் டக்கோடா DS 088 ஹியர், கேன் யூ ஹியர் மீ? ஐ எம் ஆன் மை வே டு இங்கிலாந்து ஓவர். ஸோ என்ன பண்ணுறாருன்னா, பாரிஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்ணிவிட்டு இவருடைய ஏரோப்ளைன் பற்றின இன்ஃபர்மேஷன் சொல்லிவிட்டு, நான் பேசுகிறது கேட்குதா, நான் இங்கிலாந்துக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டுருக்கேன், இப்போது வந்து ஃப்ரான்ஸ்க்கு மேலே இருக்கேன் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணுறாரு. ரேடியோவில் இருந்து ஒரு வாய்ஸ் வருது. அந்த வாய்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, DS 088 ஐ கேன் ஹியர் யூ, யூ ஆட் டு டர்ன் 12 degrees west நவ், DS 088 ஓவர். ஸோ நீங்கள் வந்து இப்போது 12 டிகிரி வந்து வெஸ்ட்டை நோக்கி திரும்பணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை கொடுக்குறாங்க. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவருடைய மேப்பை செக் பண்ணி பார்க்குறாரு, காம்பஸை செக் பண்ணி பார்க்குறாரு, இவருடைய செகண்ட் அண்ட் லாஸ்ட் ஃபியூல் டேங்கை வந்து ஸ்விட்ச் ஓவர் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு அவங்க சொன்ன மாதிரி இவருடைய ஏரோப்ளைனை 12 degrees வந்து வெஸ்ட்டை நோக்கி டேர்ன் பண்ணுற மாதிரி டேர்ன் பண்ணுறாரு. இந்த வெஸ்ட் எந்த டைரக்ஷன், எந்த இடத்த பாயிண்ட் அவுட் பண்ணுது அப்படின்னு பார்த்தா இங்கிலாந்து. இவருக்குள்ளே இப்போ என்ன நினச்சிக்கிறாரா, I'll be in time for breakfast. எப்படியும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குள்ளே நாங்கள் கரெக்டாக போயிடுவேன், பிரேக்ஃபாஸ்ட் நாங்கள் தான் சாப்பிடுவேன், எத்தனை நாள் ஆச்சு இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு, எவ்வளோ ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட் அது அப்படின்னு யோசிச்சுட்டே போகிறாரு. எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு. மேலே பறக்கிற விஷயமும் வந்து இவருக்கு ஈஸியாக தான் இருக்குது. ஸோ பாதி தூரம் வந்தாச்சு. இப்போ தான் அவர் கண்ணில் க்ளவுட்ஸை பார்க்குறாரு. இப்போது க்ளவுட்ஸை பார்த்துட்ருக்க இடத்துல இருந்து பாரிஸ் வந்து 150 கிலோமீட்டர் பின்னாடி இருக்குது. ஒரே ஸ்ட்ராமி க்ளவுட்ஸாக இருக்குது, பெரிய பெரிய க்ளவுட்ஸாக இருக்குது. இந்த க்ளவுடை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறாரு. பெரிய பிளாக் கலர் மவுண்டன் வந்து முன்னாடி நின்று இவருடைய வழியை மறைச்சிட்ருக்க மாதிரி இருக்கான். அந்த இடம் வந்து ஃபுல்லாகவே வந்து ரொம்ப பிளாக்கியாக இருந்ததுனால இவரால் வந்து அங்கே பறக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சான். இவரால் பறக்கவும் முடியல அதே மாதிரி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவர்கிட்ட அந்த இடத்துக்கு தாண்டி போகிறதுக்கு போதுமான ஃபியூயல் வந்து கிடையாது. ஒன்று ஸ்ட்ரெயிட்டாக இதை நோக்கி க்ராஸ் பண்ணி போகணும், அது முடியாது. இல்லை நார்த்து சவுத்து திரும்பி போகணும். அப்படி திரும்பி போகணுன்னா இவர்கிட்ட ஃபியூயல் கிடையாது. சரி, நமக்கு ஃபியூவல் இல்லை, நம்மளால் இதை க்ராஸ் பண்ணி போக முடியாது, நம்ம பாரிஸ்க்கே திருப்பி போயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனாலும் இவர் வீட்டுக்கு போகணும், அவர் ஃபேமிலியை பார்க்கணும், அங்கே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஒப்பீனியன் வந்து இவருக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்குது. சரி, எப்படியா நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு எந்த அளவுக்காவது நம்ம வந்து ரிஸ்க் எடுத்தே ஆகணும், இந்த ஓல்டு டக்கோடாவில் ஸ்ட்ரெயிட்டாக இந்த ஸ்ட்ராமியும் தாண்டி நம்ம வந்து பறந்து போகணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த க்ளவுட்குள்ளே போக ஆரம்பிக்கிறாரு. உள்ளே போக போக எல்லாமே பிளாக்காக இருக்குது. ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சுற்றி மொத்தமும் வந்து இவருக்கு பிளாக்காக தான் தெரியுது. அங்கே வெளியே என்ன இருக்குது, ஏரோப்ளைனுக்குள்ளே என்ன இருக்குது, எதுவுமே வந்து இவரால் பார்க்க முடியலை. இந்த ஏரோப்ளைனை வந்து ரொம்ப பழசு அப்படின்றதுனால ஜம்ப் ஆகி ட்விஸ்ட் ஆகி தான் அந்த காற்றுக்குள்ளே போயிட்டுருக்கு. இவருடைய காம்பஸை பார்க்குறாரு. இவருடைய கண்ணையே வந்து இவரால் நம்ப முடியலையாம். ஏன் அப்படின்னு பார்த்தா, அந்த காம்பஸ் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவை டிரெக்ட் பண்ணாமல் சுற்றிகிட்டே இருக்கான். ஸோ இவருக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம காம்பஸ் வந்து டெட் ஆகிடுச்சு, ஸோ செயல் எழுந்துருச்சு, அவ்வளோதான், இது வந்து எந்த ஒரு யூஸும் கிடையாது, வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அந்த காம்பஸ்க்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே வந்து ஒன்று ஒன்றா வந்து செயல் எழுந்துக்கிட்டே வருது. சரி, நம்ம ரேடியோவாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா, பாரிஸ் கண்ட்ரோல் கேன் யூ ஹியர் மீ
ஸோ பாரிஸ் கண்ட்ரோல் உங்களுக்கு நான் பேசுறது கேட்குதா அப்படின்றத கேட்குறாரு. ஆனால் எந்த ஒரு பதிலுமே வரல. அப்போ தான் தெரியுது இந்த ரேடியோ வந்து டெட் ஆகிடுச்சு அப்படின்றது. ரேடியோ கிடையாது, காம்பஸ் கிடையாது, யாரையுமே பார்க்க முடியலை. இந்த ஸ்ட்ராமில் எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டாரு. இவரை சுற்றி ஃபுல்லாகவே வந்து பிளாக் க்ளவுட்ஸ் தான் வந்து இருக்குது. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே இவர்கிட்ட வந்து ஏதோ ஒன்று வருது. என்னடா அப்படின்னு பார்த்தா இன்னொரு ஏரோப்ளைன். ஸோ இந்த ஏரோப்ளைனில் லைட்டோ விங்ஸோ எதுவுமே இல்லை. ஆனால் இந்த ஏரோப்ளைன் பறந்து போகிறத வந்து இவர் பார்க்குறாரு. இவர் பக்கத்தில் தான் பறக்குது. இந்த ஸ்ட்ராமை நோக்கி தான் பறந்துட்டு போகுது. அதில் இருக்க அந்த பைலட்டோடைய ஃபேஸை வந்து இவரால் பார்க்க முடியுது. அந்த பைலட் என்ன பண்ணுறாங்கன்னா இவர் பக்கம் திரும்பி I was very glad to see another person. He lifted one hand and waved. இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அந்த பர்சன் என்ன பண்ணுறாருன்னா அந்த பைலட் வந்து இவர் பக்கம் திரும்பி கையை காமிச்சு இவரை வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணுற மாதிரி ஹேண்ட் வந்து காமிக்கிறாரு. உடனே ஃபாலோ மீ, என்னை ஃபாலோ பண்ணி வாங்க அப்படின்றத சொல்கிறாரு. ஸோ இந்த நேரேட்டருக்கு வந்து இவர் வழி தொலைஞ்சிட்டார் அப்படின்றது தெரியுது. இவருக்கு யாரை ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது இந்த பைலட் ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்றதும் வந்து புரிய வருது. இந்த புது பைலட் என்ன பண்ணுறாருனா அவரோட ஏரோப்ளைனை பொறுமையாக நார்த் டைரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி திருப்பிட்டு இந்த ஓல்டு டக்கோடாவுக்கு ஃப்ரண்ட்டில் போகிறாரு. இப்படி போகிறதுனால நேரேட்டருக்கு வந்து ஈஸியாக அவரை ஃபாலோ பண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஒரு ஒபீடியன்ட் சைல்டு வந்து எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இந்த ஸ்ட்ரேஞ்சான ஏரோப்ளைன் பின்னாடி சந்தோஷமாக ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. ½ an hour ஆகிடுச்சு. இந்த க்ளவுட்ஸில் இவருக்கு முன்னாடி இன்னும் அந்த பிளாக் ஏரோப்ளைன் வந்து அங்கே இருக்குது. அதாவது ஸ்ட்ரேஞ்ச் ஏரோப்ளைன் வந்து அங்கே இருக்குது. இப்போது இவர்கிட்ட வந்து 5 to 10 minutesக்கு பறக்கிற அளவுக்கு தான் வந்து ஃபியூவல் இருக்குது. இவருக்கு இதை நினச்சி பயமும் வருது. ரொம்ப யோசிக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா சரி ஓகே பரவாயில்ல, நம்ம இருக்கிற வரைக்கும் வந்து நம்ம இதில் பறந்து போய்கிட்டே இருக்கலாம். இந்த ஸ்ட்ராமில் இந்த பிளாக்ல ஏரோப்ளைனை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கலாம். அப்புறம் என்ன ஆகுதோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு போகிறாரு. இந்த பிளாக் ஏரோப்ளைன் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே மூவ் ஆன் ஆக ஆரம்பிக்குது. சடனாக பிளாக் க்ளவுட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்குது. 2 லாங் ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் இவர் கண்ணுக்கு தெரியுது. 2 லைன்ஸுமே ஃபுல்லாக லைட் செட்டிங்கோடு இருக்குது. இவர் முன்னாடி வந்து ஒரு லைட் வெளிச்சத்தை பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இவர் என்னடா அப்படின்னு யோசிக்கிறாரு. கடைசியில் பார்த்தா அது ரன்வே, அதாவது ஏர்போர்ட். இப்போ நம்ம சேஃபாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவருடைய ஸ்ட்ரேஞ்ச் ஃப்ரெண்ட், அதாவது அந்த நியூ பைலட்க்கு தேங்க் பண்ணுறதுக்கு திரும்பி பிளாக் ஏரோப்ளைனை தேடுறாரு. ஆனால் ஸ்கை வந்து எம்டியாக இருக்குது. இவரால் எதுவுமே வந்து பார்க்க முடியலை. சரி இந்த பிளாக் ஏரோப்ளைன் வந்து போயிடுச்சு போல், நம்மளால் இதை எங்கேயுமே பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய ஓல்டு டக்கோடாவை அந்த இடத்துல லேண்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் டவரை நோக்கி நடக்கிறாரு. இப்போ கண்ட்ரோல் ரூமில் ஒரு விமன் இருக்காங்க. அந்த விமன் கிட்ட போய் என்ன பண்ணுறாருனா நான் எங்கே இருக்கேன், என் கூட வந்து இன்னொரு பைலட் யார் அப்படின்னு கேட்குறாரு. கேட்டு என்ன சொல்கிறேன், அந்த பைலட்க்கு நான் வந்து தேங்க் பண்ணணும், ஸோ அவருடைய இன்ஃபர்மேஷன் எதாவது இருந்தால் கொடுங்க அப்படின்றத சொல்கிறாரு. இந்த லேடி என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக பார்த்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன அனதர் ஏரோப்ளைனா, இன்னொரு ஏரோப்ளைன் எங்கே இருக்குது, இந்த ஸ்ட்ராமில் நீங்கள் மட்டும்தான் மாட்டிக்கிட்டீங்க, வேறு எந்த ஒரு ஏரோப்ளைனுமே வரலை இன்றைக்கி நைட்டு, ஸோ நீங்கள் ஏதோ மாற்றி சொல்கிறீங்க, ரேடாரில் உங்களோட ஏரோப்ளைனை மட்டும்தான் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ தான் இவர் என்ன பண்ணுறாருனா அப்போ எனக்கு வந்து காம்பஸும் இல்லாமல் ரேடியோவும் இல்லாமல் ஃபியூவலும் இல்லாமல் என்னை கரெக்டாக கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து சேர்த்து எனக்கு ஹெல்ப் பண்ணது யார், who was a pilot on the strange black aeroplane flying in the storm without lights. ஸோ லைட்ஸ் எதுவுமே இல்லாமல் அந்த பிளாக் ஏரோப்ளைன் வந்து அந்த ஸ்ட்ராமில் பறந்துட்டு இருந்துச்சு, அதில் இருந்த பைலட் யார் அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கோட இந்த ஷார்ட் ஸ்டோரி வந்து முடியுது. உங்களுக்கு அது யாருன்னு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். லெட் மீ நோ அபவுட் Hope the video is useful for you in one or the other way. Have an optimistic life with full of success. Thank you for watching our video. Please do like, share, comment and subscribe our channel to get further more updates.